ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கவிஷ் கியூட் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு காஃப் சிரப் ரெமெடி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் கவிஷ் கியூட் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட் எதுவும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் கற்பூரவள்ளி இலை, அதாவது ஓமவள்ளி தலை, கற்பூரவள்ளி தலை அப்படின்னு ரெண்டுமே ஒன்று தான். இது ரொம்பவே எளிதாக வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். கிராமங்களில் மேக்ஸிமம் கிடைக்கும், வீட்டிலே வச்சு வளர்ப்பாங்க. இது வந்து துணித்தி பச்சை, இதுவும் அதே மாதிரி தான் வீடுகளில் வளர்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ரொம்பவே வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது. இதில் வந்து ஒரு 6 இலை எடுத்திருக்கேன். கற்பூரவள்ளி இலை 3 தான் எடுத்திருந்தேன். இதில் வந்து ஒரு 6 தலை எடுத்திருக்கேன். கூடவே துளசி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் எவ்வளோ ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் துளசிங்கிறது. இப்போது இது 3ஐயும் ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு இதில் ஒரு 7 மிளகு சேர்த்துக்கலாம். காம்பு இருந்தால் அதை எடுத்துருங்க. ஏன்னா காம்பில் பூச்சி இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இது 7 மிளகு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்து உப்பு, அதாவது இது ஹிமாலயன் உப்புன்னு சொல்லுவாங்க. இந்து உப்பு இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் ரொம்பவே ஈஸியாக கிடைக்கும். கிலோ வந்து 40 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. இது வந்து தொண்டையில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா இது ரொம்பவே அதுக்கு நல்லது. ஒரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நைஸாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு வடிகட்டிக்கோங்க. இது வடிகட்டி எடுத்துட்டு, அதாவது இது எந்தவித டேஸ்ட்டும் கொடுக்காது. ஒரு இனிப்போ காரமோ எந்தவித டேஸ்ட்டும் இருக்காது. குழந்தைங்க குடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தாராளமாக நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை ஒரு 3 நாள் தொடர்ச்சியாக சாப்பிட்டோன்னா சளி இருமல் காணாமல் போயிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கொடுக்க போகும்போது விரலி மஞ்சள் கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. அதை விரலி மஞ்சள் கலந்து கொடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். இந்த காஃப் சிரப் வந்து கொடுத்தீங்கன்னா ஒரு 3 நாளில் சரியாக போயிடும். எந்த வித சளி பிரச்சனை இருந்தாலும் சரியாக போயிடும். அவ்வளவுதான். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.